அருமையான மாலை பொழுதினிலே முத்தமிழின் சுவை வருக. இந்த கவியரங்கிற்கு வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கவிஞர் இளமை அவர்கள் எழுதிய கல்லறை வெளிச்சம் என்ற நூலில் இருந்து எடுக்கப்பட்ட தமிழனாய் வாழ்வோம் தமிழுக்காய் வாழ்வோம் என்ற கவி வரிகளை உங்களுக்காய் மொழிகிறேன். தமிழ்தான் எங்கள் தாய்மொழி, தமிழனுக்கு இதுவே உயிர்மொழி. மிகுந்த வறுமை தந்தே அவதியுற்ற நாளிலும் ஐயமிட்டே உண்ணுகின்ற அறிவு சொல்லும் தமிழ் மொழி. பொதிகையிலே பிறந்து முச்சங்க சபையிலே வளர்ந்து கம்பன் கவியிலே மலர்ந்த வையகத்தின் இணையில்லா செம்மொழியே உந்தன் பிறகு கண்டு புறமுதுகு காட்டி ஓடி போனான். இன்றோ இங்கிவன் தமிழன் என்பதையே மறந்து போனான். முரசு கட்டி உன்னை கண்விழிக்க செய்வதா, இல்லை உன்னினம் மண்மூடி போன பின்பு விழிதிறக்க சொல்வதா? தமிழுக்காய் ஒரு குரல் கொஞ்சம் செவிமடுத்திடு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று உன் கொடிமக்கள் வாழ்ந்த பெருமையை நீ அறிவாயோ? கொடிக்காய் கொடி முல்லைக்காய் தன் தேரையே தானம் தந்த பாரியை நீ மறவாயோ? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று ஈசரிடம் வாதித்த முச்சங்கத்தின் நிப்பெரும் புலவர் நக்கீரரை நீ அறியாமல் போனாயோ? 2 அடி 7 சீர்கள் உலகப்பது முறையாம் திருக்குறள் இயல்பியலும் இலக்கியவும் பிணைந்த நீதி நூல் எம்ஐயன் வள்ளுவன் தந்த ஒப்பற்ற இலக்கியம். இலக்கியம் ஒரு புறம் இருக்க மறுபுறம் காப்பியம். சோழர் காலம் அது காப்பிய காலம். சிலப்பதிகாரம் மணிமேகலை ஸ்ரீ வசிந்தா மணிவளையாபதி குண்டலகேசியனும் 50 காப்பியங்களை கரம் பிடித்து உலா வந்த வசந்த காலம். இப்படி ஆண் சிங்கங்கள் ஒரு முனையில் கர்ஜிக்க மறுமுனை என் தமிழ் மூதாட்டி அவ்வை ஆத்தி சூடி லரணறி காட்டி நள்ளியை குடையாய் வென்று சுட்ட பலத்திற்கும் சுடாத பலத்திற்கும் விடை தேடிய உன் பாட்டியை நீ அறிவாயோ தமிழா, மறவாயோ தமிழா? சிலம்பால் கொலை உண்டு சினத்தால் நனல் கொண்டு நீதிக்காய் உயிர் நீத்த பாண்டியன் நெடுஞ்செழியன் வரலாறு உண்டு. மரபால் ஆயுதம் படைத்தும் புது கவதியால் புதுமை படைத்தும் உன் தாயையும் தாரத்தையும் கைப்பிடித்து அழைத்து வந்த எங்கள் முண்டாசு கவிஞனை நீ அறியாமல் போனது கூத்தாயிருக்கிறது, கேலி கூத்தாயிருக்கிறது. அன்றோ தமிழ் வளர்த்த ஒரு கூட்டம், இன்றோ தமிழ் அழிக்க ஒரு கூட்டம். ஆங்கில மொழிக்கு சிவப்பு கம்பளம் விரித்து முன்வரிசையில் முட்டி மோதி வந்து நின்றாய். வெக்கமில்லையா தமிழா? தமிழ் மொழிக்கு காவலன் என்றல்லவா உன்னை நினைத்தேன். ஆனால் நீயோ ஆங்கிலத்திற்கே குடை பிடித்தாய். வெள்ளையனுடைய எச்சிலை பஞ்சாமிர்தம் என்பதா, இல்லை பாராண்ட தமிழ் மொழியை மண்மூடி புதைப்பதா? நான் கேட்கிறேன், வள்ளுவன் ஆங்கிலம் படித்தானா, இல்லை வெள்ளைக்காரனா உனக்கு அப்பனா? கண்ணிருந்தும் குருடனானாய், செவியிருந்தும் செவிடனானாய். உண்மையை நீ மறந்து போனாய், உண்மையை உரைக்கிறேன். செம்மொழி இனிமை கண்டு வெள்ளைக்காரன் கூட தன் பெயரையே வீரமா முனிவர் என்று மாற்றிய வரலாறு உண்டு. அவன் கல்லறையிலே இங்கு தமிழ் மாணவன் உறங்குகின்றான் என்று உரைத்த நினைவு சின்னமும் உண்டு. இத்தனையும் அறிந்து உனக்கு சிலந்தி வலையில் சிறைவாசமா? போதும் தமிழா போதும், பிதற்றி பிதற்றி நாம் கழித்தது போதும். தமிழுக்காய் ஒரு போர், தமிழினத்திற்காய் ஒரு போர். முரங்கண்டு புலியொன்றை துரத்தினால் முன்பொருத்தி உன் தமிழ் இமையை வென்றான் என்பதை நினைவில் நிறுத்தி ஈட்டியொன்றை ஏந்தி படைகளத்திலே நடந்து பார்ப்போம். மார்புகள் எல பாய்தோடுவோம். எதிரியின் வில்லுக்கும் அம்புக்கும் மார்பொன்றே களம் என்று காட்டுவோம். மரணமே வரவென்று பயமென்றால் நாமெல்லாம் தமிழ் தாய்க்காய் பிறந்தவர்களாக இருக்க மாட்டோம். போர் முனையில் வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.